நான் நிறைய கிறிஸ்தவர்களை பார்த்துருக்கேன். அவங்க சொல்கிற விஷயம் என்ன அவங்க சொல்கிறத பார்த்தா ரொம்பவே ஆச்சரியமாக இருக்கும். ஒரே பாடுகள் மத்தியில் கடந்து போய் கொண்டிருக்கிறேன் பிரதர். ஒரே உபத்திரவங்கள், அப்படியே போராட்டத்தில் இவங்களாம் அப்படியே PhD முடிச்ச மாதிரி பேசுவாங்க. நாங்கள் போகாத போராட்டமா அப்படின்னு. என்ன பாடுகள் அப்படின்னு நீங்கள் கேட்டால் அவங்க சொல்லுவாங்க, என்னதான் பாடுங்கள் ஐயா, உங்களுக்கு என்னதான் பாடுகள், என்னதான் பிரச்சனை, நீங்கள் சொல்கிற பாடுகள் என்னன்னு கேட்டால் அப்போ தான் அவங்க சொல்லுவாங்க, என் ஹஸ்பண்ட் ஒரே குடிச்சிட்டு வந்து நடிக்கிறாரு, உடம்பு ஃபுல்லாக வியாதி, சரீரத்தில் வியாதி, குடும்பத்தில் கடன் தொல்லை பெருகிருச்சு, என் பிள்ளைங்க சரியாக படிக்கிறது இல்லை, என் பையன் பேச்சை கேட்குறதே கிடையாது. இதெல்லாம் நான் என்னைக்கு இந்த கிறிஸ்துவ வாழ்க்கையில் வந்தனும் பாடுகள்லாம் உபத்திரவம் பெருகும்னு அப்பயே சொன்னாங்க, யா பெருகிடுச்சு அப்படின்னு. இல்லை, நீங்கள் தெளிவாக புரிஞ்சிக்கலன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக இது பாடுகள் கிடையாது, இது உங்கள் பிரச்சனை. ஹலோ. ஆனால் இந்த பாடுகள் கிறிஸ்துவினுடைய பாடுகள், கிறிஸ்துவ வாழ்க்கையில் வர பாடுகள் அப்படின்னும் பொழுது எந்த பாடுகளை நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா அப்போஸ்தலனாக சொல்றாரு, எதை பாடுகள் சொல்றாரு? கிறிஸ்துவின் நிமித்தமாக படுகிற பாடுகள். கிறிஸ்துவுக்காக எத்தனை பேர் சவுக்கடி வாங்கினீங்க? ஹலோ, ஏதாச்சும் சவுக்கடி வாங்கிடுறீங்களா? இல்லை கிறிஸ்துவுக்காக நான் ஏதாச்சும் எல்லாத்தையும் இழந்துட்டேன்னு சொன்னீங்களா? எல்லாமே போயிடுச்சு அப்படின்னீங்களா? இல்லை, அப்படிலாம் இல்லை. அப்போ இது எதுவுமே இது வரைக்கும் நீங்கள் கிறிஸ்துவ நிமித்தமாக பாடுகள் படலை. நீங்கள் கடன் வாங்க பிரச்சனை வாங்குறேன்னு நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்களேன். கடன் உங்களை கர்த்தர் வாங்க சொன்னாரா? கிடையாது. உங்கள் பிள்ளைங்களாம் தப்பான வழியில் போகிறாங்கன்னா அது காரணம் என்ன? அது கர்த்தர் உங்களை பிள்ளைங்களை தப்பான வழியில் கூப்பிட்டு போகிறாரா? கிடையாது. நம் கர்த்தர் மிகவும் நல்லவர். ஆமென். நீங்கள் ஒரு காரியத்தை நல்லா புரிஞ்சுக்கணும் பாருங்க. இதுவே நிறைய நம்ம சுற்றி வேற்று மதத்தில் இருக்கவங்களாம் இருக்கிறாங்க பாருங்க. நீங்கள் என்னைக்கா நமக்கு இருக்கிற அதே பிரச்சனை அவங்களுக்கும் இருக்குது. வியாதி இருக்கு, பிரச்சனை இருக்கு, குடும்பத்தில் தோல்வி இருக்கு, வாழ்க்கையே தோல்வியில் இருக்கு. அதே ஹஸ்பண்ட் வந்து குடிச்சிட்டு வந்தாலும் அடிக்கிறாங்க. ஆனால் நீங்கள் நல்லா நோட் பண்ணியிருக்கீங்களா, அவங்க யாருமே அவங்க கடவுள் மேலே பழிய போட மாட்டாங்க. என் கடவுள்னால தான் நான் இப்படி இருக்கிறேன், என் கடவுளுக்காக தான் நான் சகிச்சிட்டு இருக்கிறேன்னு சொல்லவே மாட்டாங்க. நீங்கள் நல்லா நோட் பண்ணிட்டு பார்த்துறீங்களா? சொல்ல மாட்டாங்க. ஆனால் இந்த கிறிஸ்துவர்கள் எடுத்துக்கிட்டோன்னா அசால்ட்டாக ஈஸியாக சொல்லிடுவாங்க. ஒரே பாடுகள் அதுவும் எப்படி சொல்லுவாங்க, கிறிஸ்துவ வாழ்க்கை போராட்டம், பாடுகள், அப்பா அப்பேரோட்பட்ட பாடுகள். அப்புறம் தான் தெரியுது இவங்க எல்லாம் தன்னிச்சையான எடுத்த முடிவு. பிள்ளைகள் தான் பிள்ளைங்க என் பேச்சை கேட்காம போறாங்க. அது என்ன நினைச்சாங்க, கர்த்தர் கொடுக்குற பாடுகள், கர்த்தர் தான் இந்த மாதிரி பண்றாரு. இல்ல, வசனம் சொல்லுது, உன் பிள்ளைகள் எல்லாம் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருவார்கள். ஆமென். இதுதாங்க கர்த்தர் நடத்துற வழி. வார்த்தையை தெரிந்து கொள்ள வேண்டும். எது போராட்டம்? இது கிறிஸ்துவ வாழ்க்கை போராட்டமான வாழ்க்கையா? இல்லைங்க. நீ வனாந்திரத்துல நடந்தாலும் தண்ணீரை கண்மலையை பிளந்து தண்ணீரை கொடுக்கிற தேவன் என் தேவன். இதை நீங்க தெரிஞ்சுக்கணும். என்ன கஷ்டமான வந்தாலும், என்ன பாடுகள் மத்தியில போனாலும், இந்த பாடுகள்ல இது பிரச்சனை கிடையாது. இந்த இடத்துல தேவன் எனக்கு வழியை உண்டு பண்ணுவார். ஹல்லேலூயா. நீங்க அதனாலதான் நம்ம யோபோட வாழ்க்கையை பார்த்துறீங்களா? யோபோட நீங்க யோபோட வாழ்க்கையை துவக்கத்தை பார்த்தீங்களே தவிர யோபோட வாழ்க்கையினுடைய முடிவை பார்த்தீங்களா? கர்த்தர் இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தை கொடுத்தார். நம் தேவன் ஆசீர்வதிக்கிற தேவன். ஹல்லேலூயா. என்ன கஷ்டமோ, என்ன சூழ்நிலையோ, உங்களோட குடும்பத்துல என்ன வேலை போயிட்டீங்களோ எனக்கு தெரியாது. நான் சொல்றேன், என்ன வழியில போனாலும், வழியே இல்லாத இடத்துல முட்டு சந்தில நின்னாலும், கர்த்தர் நினைச்சு பார்க்காத விதத்துல உங்க குடும்பத்துல வழியை உண்டு பண்ணி நடத்துவார். இஸ்ரவேல் ஜனங்களை அதே நீங்க பாத்தீங்கன்னா, இஸ்ரவேல் ஜனங்களை அங்கிருந்து கூட்டு வர்றாரு பாருங்க. எகிப்துல இருந்து 40 வருஷம் ஆயிடுச்சு. சட்ட கலர் மாறல. இந்த ஷர்ட்லாம் ஒரு 4-5 மாதம் அவ்வளோதான் போயிடும், கலர்லாம் போயிடும். ஸ்லிப்பர் என்ன பிராண்டட், நீங்க ஷூஸ்லாம் என்னதான் பிராண்டட் போட்டாலும் போயிடும். 2 மாதம் 3 மாதம். 40 வருஷமா ஸ்லிப்பர் தேயலைங்க, ஷர்ட் கலர் மாறலங்க. இதுதாங்க கர்த்தர் நடத்துற அவர் நடத்துற ஆச்சரியமான வழிகள். ஆமென். நீங்க துக்கத்துல என்ன மாதிரி இருந்தாலும் சரி, இப்போ நீங்க சொல்லுங்க, என் கர்த்தர் என்னை நடத்த வல்லவராக இருக்கிறார். சொல்லுங்க, கர்த்தர் என்னை நடத்த வல்லவராக இருக்கிறார். அவர் வழி ஆச்சரியம்.